ஹாய் பெட் லவர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா எக்ஸோட்டிக் கலரில் ஜிட்ஸு பப்பீஸ் தாங்க கொண்டு வந்திருக்கேன். இந்த பப்பீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ரேர் அண்ட் எக்ஸோட்டிக் கலருங்க. லிவர் அண்ட் பிளாக் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த பப்பியோட பேரண்ட் நம்ம வீட்டில் தாங்க இருக்குது. நீங்கள் டேரெக்டாக நம்மக்கிட்ட விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சென்னையிலேருந்து கால் பண்ணிங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி நாங்கள் கொடுக்குறோம். அண்ட் வெளியூர்லேருந்து கால் பண்ணுறவங்க கவலையப்பட வேண்டாங்க, நாங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக ட்ரான்ஸ்போர்ட் கூட பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பப்பீஸ் அப்டேட்டுக்கு என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.